அனைவருக்கும் வணக்கம். 2020 வடகிழக்கு பருவமழையானது தற்போது தொடங்கியுள்ளது. இதை பற்றியான ஒரு முழு விளக்கத்தோடு இந்த வானிலை அறிக்கையை நான் உங்களுக்கு பதிவு செய்து வருகிறேன். இதுவரை நமது தமிழ்நாடு வானிலை செய்திகள் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். இனி வரக்கூடிய நாட்களில் வடகிழக்கு பருவமழை எப்படி இருக்கும்? தற்போது வடகிழக்கு பருவமழையின் தீவிரம் என்ன? எங்கெங்கு மழை வாய்ப்பு உள்ளது இனி வரக்கூடிய அடுத்த 24 மணி நேரத்திற்கு என்பதை பற்றியான ஒரு முழு விளக்கத்தோடு நான் இந்த வானிலை அறிக்கை உங்களுக்காக பதிவு செய்கிறேன். தொடர்ந்து கேட்டுக்கொண்டு வாருங்கள். இது மிக முக்கியமான வடகிழக்கு பருவமழை பற்றியான ஒரு சிறப்பு வானிலை அறிக்கை. இந்த ஆண்டு வடகிழக்கு பருவமழையை பொறுத்தவரை நாம் அறிவித்தது போலவே தற்போது தொடங்கியுள்ளது இன்று. இனிமேல் அடுத்து வரக்கூடிய 24 மணி நேரத்தில் தமிழக கடற்கரை முழுவதுமே மழைக்கான வாய்ப்பு தெரிகிறது. பரவலாக சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், கடலூர், விழுப்புரம் உள்ளிட்ட மாவட்டங்கள், தஞ்சாவூர், நாகப்பட்டினம், புதுச்சேரி, மயிலாடுதுறை, காரைக்கால் உள்ளிட்ட பகுதிகளில், கடலோர பகுதிகளில் ஒரு சில இடங்களில் மிதமான மழை முதல் அவ்வப்போது விட்டு விட்டு காணப்படும். வானமானது அடிக்கொருக்க மேகக்கூட்டத்துடன் இருக்கும் தமிழகம் முழுவதுமே. கனமழையை பொறுத்தவரை திருநெல்வேலி, தென்காசி, கன்னியாகுமரி, விருதுநகர், தூத்துக்குடி, ராமநாதபுரம் உள்ளிட்ட மாவட்டங்களில் கனமழை பெய்யக்கூடும். ஒரு சில இடங்களில் திருநெல்வேலி, கன்னியாகுமரி, விருதுநகர், தென்காசி உள்ளிட்ட மாவட்டங்களில் கனமழை முதல் மிக கனமழையை எதிர்பார்க்கலாம். தூத்துக்குடி மாவட்டத்திற்கு கனமழை எதிர்பார்க்கலாம். இனி வரக்கூடிய நாட்களில் எப்படி இருக்கும் என்பதை பார்க்கலாம். வடகிழக்கு பருவமழை, அதாவது தற்போது உங்களுக்கு அடுக்கடுக்காக எப்படி இருக்க போகிறது வடகிழக்கு பருவமழை இனி வரக்கூடிய நாட்களில் வாரங்கள் வாரியாக நான் இந்த வானிலை அறிக்கை உங்களுக்காக பதிவு செய்கிறேன். இனிமேல் எந்தெந்த வாரங்களுக்கு எப்படி சிஸ்டம் இருக்கும், எந்தெந்த வாரம் எப்படி மழை இருக்கும், வரக்கூடிய வாரங்களில் ஒரு மாதம் 2-3 மாதங்கள் வடகிழக்கு பருவமழை இனிமேல் நம்மளோடு இருக்கப் போகிறது. தமிழ்நாடு முழுவதும் 3 மாதம். இந்த 3 மாதங்கள், அதாவது 3 மாதம் சொன்னால் ஜனவரியும் உள்ளடங்கும், ஜனவரி மாதமும் உள்ளடங்கும். ஜனவரி 15 வரை வடகிழக்கு பருவமழை இருப்பதன் காரணமாக எப்படியும் கிட்டத்தட்ட ஒரு 2 மாதமாவது தொடர்ந்து நீடிக்கும் வடகிழக்கு பருவமழை. இனி வரக்கூடிய காலகட்டத்தில் வடகிழக்கு பருவமழை ஒரு வாரம் தாமதமாக தொடங்கியிருக்கிறது. போன ஆண்டு அக்டோபர் 16ஆம் தேதியே வடகிழக்கு பருவமழை துவங்கினாலும் இந்த ஆண்டு அக்டோபர் 28ஆம் தேதி தொடங்குகிறது. இதில் ஒரு வாரம் தான் வித்தியாசம். இருந்த போதிலும் நம்மளுக்கு கிடைக்க வேண்டிய இயல்பான மழை நம்மளுக்கு கிடைக்கும். இந்த ஆண்டு சராசரிக்கும் அதிகமாகவே தமிழ்நாடு முழுவதும் மழை எதிர்பார்க்கலாம். இனி வரக்கூடிய நாட்களில் எந்தெந்த நிகழ்வுகள், காற்றழுத்த தாழ்வு நிலைகள், புயல்கள் எத்தனை நம்மளை நோக்கி வர உள்ளன என்பதை பற்றியான ஒரு முழு விளக்கத்தோடு நான் இந்த வானிலை அறிக்கையை பதிவு செய்கிறேன். அதாவது அடுத்த வாரம் நவம்பர் முதல் வாரத்தை பொறுத்தவரை 3ஆம் தேதி வரை மழையானது விட்டு விட்டு வெப்பச்சலன இடிமலையானது தமிழகம் முழுவதுமே இருந்து கொண்டிருக்கும். நவம்பர் 3 முதல் காற்றழுத்த தாழ்வு பகுதியானது குமரிக்கடல் மற்றும் மன்னார் வளைகுடாவிற்கு வந்து ஒட்டுமொத்த தமிழகத்திற்கும் மிக கனமழையை கொடுக்க இருக்கிறது. 3ஆம் தேதி வாக்கில், நவம்பர் 3ஆம் தேதி வாக்கில் வடகிழக்கு பருவமழையானது முதல் சுற்று மழையாக நவம்பர் 3ஆம் தேதி முதல் முதல் காற்றழுத்த தாழ்வு பகுதியாக நம்மளை நோக்கி வரக்கூடும். இதன் காரணமாக ஒட்டுமொத்த தமிழ்நாட்டிற்குமே இரவு பகலாக மழை பெய்து கொண்டிருக்கும். நவம்பர் 3 முதல் 4, 5, 6, 7, 8 தேதி வரை தொடர்ந்து மழை இருந்து கொண்டிருக்கும். தற்போதைய கணிப்பின்படி அதே நேரம் நவம்பர் 11ஆம் தேதி வரை இந்த சுற்று மழையானது இருந்து கொண்டிருக்கும். அரபிக்கடலுக்கு சென்றாலும் அரபிக்கடலில் இருந்து கிழக்கு காற்றை இழுத்து கொண்டு மழையை கொடுக்கும். இனி வரக்கூடிய 2வது வாரம், 3வது வாரம், நவம்பர் 2வது வாரம், 3வது வாரம், 2வது வாரம் வரை மழை இருக்கும். 3வது வாரம் அடைமழையே இருக்கும் தமிழகம் முழுவதுமே. 3வது வாரம் தீபாவளி ஒட்டிய நாட்களில் வியாபாரிகளை பாதிக்கும் மழையானது இல்லை. அதே நேரம் தீபாவளி வியாபாரிகளுக்கு எந்தவித பாதிப்பும் கிடையாது. ஆனால் தீபாவளி நள்ளிரவு நேரங்கள், தீபாவளி இரவு நேரங்களில் கனமழை இருக்கிறது தமிழ்நாடு முழுவதுமே. தீபாவளி இரவு, தீபாவளி நைட்டு கனமழை. போன வட்டம் எப்படி பெய்ததோ அதே போல் மழை இருக்கும். போன வட்டம் சரியாக 2019 தென் தமிழகத்தில் தீபாவளி அன்று நைட்டு கனமழை தொடங்கிய, அதாவது போன வருடம் 2019 வடகிழக்கு பருவமழை, போன வருடம் 2019 வடகிழக்கு பருவமழை தென் தமிழகத்தில் அன்று நைட்டு தொடங்கிய, தீபாவளி அன்று நைட்டு தொடங்கிய மழை மறுநாளும் ஓயாமல் ஒரு 2 நாட்களுக்கு தொடர்ந்து மழை கொடுத்தது. அந்த மாதிரியான நிகழ்வு தான் தற்போது நிகழ இருக்கிறது. முதலில் அந்த மாதிரி ஒரு நிகழ்வானது நவம்பர் 3ஆம் தேதி தொடங்கும். அந்த மாதிரியான ஒரு நிகழ்வு, ஒரு காற்றழுத்த தாழ்வு பகுதியானது வந்து நவம்பர் 5-6 தேதிகளில் ஒட்டுமொத்தமாக தென் தமிழகத்திற்கு கனமழையை கொடுக்கும். தென் தமிழகத்தில் அப்போது பெய்யக்கூடிய மழை இயல்புக்கு கொஞ்சம் மழையை கூட்டும். இயல்பான மழைக்கும் அதிகமாகவே மழையை கூட்டும் வகையில்
தொடர்ந்து நம்மளுக்கு அடுக்கடுக்காக சிஸ்டங்கள் வரும். அதில் ஒரு சிஸ்டமாக ஒரு தாழ்வு பகுதியாக காற்றழுத்த தாழ்வு பகுதியாக நவம்பர் 3, 4 தேதிகளில் 5 ஆகிவிடும். 6ஆம் தேதி முதல் குமரிக்கடலில் இருந்து கொண்டு மன்னார்வளைகுடாவில் இருந்து கொண்டு ஒட்டுமொத்த தமிழகத்திற்கும் மழையை கொடுக்கும். அதிகபட்சமான மழை என்பது கன்னியாகுமரி, தூத்துக்குடி, திருநெல்வேலியில் அதிகப்படியான மழை சென்டிமீட்டர் கணக்கில் மழையானது பதிவாகக்கூடும். நேற்று மதுரை, மேலூரில் 6 சென்டிமீட்டர் மழை பதிவாகி உள்ளது. இனி வரக்கூடிய மணி நேரங்களில் திருநெல்வேலி, கன்னியாகுமரி, தூத்துக்குடி, தென்காசி மாவட்டங்களில் அதிகப்படியான மழைப்பொழிவு இருக்கும். இன்று இரவு, நாளை காலை, நாளை மறுநாள் இப்படி இருக்கும். அதே நேரம் தீபாவளியை ஒட்டிய நாட்களில் ஒரு அடைமழை இருக்கிறது. தீபாவளி இடைப்பட்ட நாட்களில் ஒரு சில நாட்கள் தாமதமானாலும் தீபாவளி வந்த ஒரு வாரத்தில் மழையானது இருக்கிறது. தீபாவளி அன்றே மழை பெய்யலாம் என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறேன். அதே தருவாயில் நம்ம நீண்ட காலமாக சொல்லியிருக்கிறோம். நவம்பர் 4வது வாரமும் அடுத்த ஒரு நிகழ்வு காற்றழுத்த தாழ்வு பகுதியாக நவம்பர் 4வது ஒன்று குமரிக்கடலுக்கு அதுவும் மழையை கொடுக்கும். குமரிக்கடல் அல்லது தமிழ்நாட்டில் ஏதாவது ஒரு இடத்தில் இருந்து கொண்டு மழையை கொடுத்து கொண்டிருக்கும். இதெல்லாம் வாய்ப்பு தான். டிசம்பர் மாதம் நம்மளுக்கு அதிகப்படியான மழை கிடைக்கும். இதில் ஒரு சிஸ்டம் ஸ்ட்ராங் சிஸ்டம் தாழ்வு மண்டலமோ தாழ்வு நிலையோ அல்லது தாழ்வு மண்டலமோ ஒரு குமரிக்கடலுக்கு தென் தமிழகம் மீது கரை கடக்கும் வகையில் அமையும். அப்படிங்கும்போது தென் தமிழகத்திற்கு ஸ்ட்ராங்கான ஒரு மழை இருக்கும் என்பது எந்தவித மாற்று கருத்தும் இல்லை. வட தமிழகம் மற்றும் டெல்டா மாவட்டங்களில் இயல்புக்கு அதிகமாக கிடைக்கும். குமரிக்கடல் மன்னார் வளைகுடாவுக்கு வந்தால் கண்டிப்பாக உங்கள் பகுதிக்கு மழை கிடைக்கும். எப்போதுமே இனி வரக்கூடிய சிஸ்டங்கள்லாம் குமரிக்கடல் மன்னார் வளைகுடாவுக்கு வரும்போல் தெரிகிறது. ஆகையின் காரணமாக மன்னார் வளைகுடாவுக்கு ஒரு சிஸ்டம் வந்தால் அது ஒட்டுமொத்த தமிழ்நாட்டுக்கும் கிருஷ்ணகிரி மாவட்டம் வரை மழை முன்னேறி பெய்வதில் எந்தவித மாற்று கருத்துமே இல்லை. ஆகையின் காரணமாக தற்போது வடகிழக்கு பருவமழை துவங்கினாலும் நவம்பர் 3ஆம் தேதி முதல் தான் அடைமழை, கனமழை முதல் மிக கனமழை என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். தற்போதைய அடிப்படையில் கனமழையை பொறுத்தவரை தூத்துக்குடி, திருநெல்வேலி, விருதுநகர், கன்னியாகுமரி, திருநெல்வேலி இந்த பகுதியில் கனமழை முதல் மிக கனமழை இன்று இருக்கிறது என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறேன். வரக்கூடிய மணி நேரங்களில் சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், கடலூர் உள்ளிட்ட மாவட்டங்களில் கடலோர பகுதியில் மழை இருக்கக்கூடும். மயிலாடுதுறை மாவட்டம் உட்பட, காரைக்கால் மாவட்டம் உட்பட, புதுச்சேரி பகுதிகள் உட்பட அநேக பகுதிகளுமே நல்ல மழை இருக்கிறது என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். வரக்கூடிய வடகிழக்கு பருவமழை டிசம்பர் ஒரு 4 வாரமே அருமையாக இருக்கிறது. ஒரு சிஸ்டம் டிசம்பர் 2 வாரங்களும் நல்ல மழையை கொடுக்கும். ஒரு 2 சிஸ்டம் வந்தாலும் அது டிசம்பர் மாதம் மொத்தத்துக்கே 2 சிஸ்டம் வந்தாலுமே, ஸ்ட்ராங் சிஸ்டம் வந்தாலுமே தொடர்ந்து 2 சிஸ்டங்களும் வங்கக்கடலில் இருந்து கொண்டு தமிழகத்திற்கு பலமான கிழக்கு காற்றை உள்நுழைத்து மழையை கொடுக்கும். சாதகமான சூழல் கடல் பெறும். கடல் அமைப்பு சாதகமாக இருக்கிறது. இந்த வட்ட கடல் அமைப்பு சாதகமாக இருக்கிறது என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறேன். எந்த ஒரு இடையூறும் இருக்காது. அதே நேரத்தில் காலையில் பனி பொழிகிறது. இது மழைக்கு சாதகமான சூழல் இருக்குதா அப்படின்னு கேட்குறீங்க. காலையில் பனி பொழிந்தாலும் கவலைப்பட வேண்டாம். வரக்கூடிய நவம்பர் 3 முதல் அருமையான மழை இருக்கிறது. இந்த கால வெப்பச்சலன இடிமலையை பொறுத்தவரை இயல்புக்கு அதிகமாகவே தமிழகத்தில் பெய்து உள்ளது. இருந்தாலும் அக்டோபர் மாதம் சற்று குறைவாகவே மழையானது பதிவாகி உள்ளது. வெப்பச்சலன இடிமலை அதிகப்படியான மழையை பரவலாக கொடுத்திருக்கிறது. ஆனால் வடகிழக்கு பருவ மழையின் இயல்பான அளவு சற்று குறைந்தே இருக்கிறது என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறேன். பல மாவட்டங்களில் பெய்ய வேண்டிய மழையானது பெய்யவில்லை. நவம்பர், டிசம்பர் அப்படி இருக்காது. ஏன் நவம்பர் 3ஆம் தேதி முதல் மழை இருக்கிறது என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறேன். ஒதுக்கிய இடங்களெல்லாம் மழை இருக்கும். இது உங்கள் முத்துசெல்வம் வானிலை அறிக்கை. செய்தியாளர்கள் மற்றும் பொதுமக்கள் இவர்களெல்லாம் கேள்வி கேட்க, விவசாயிகள் கேள்வி கேட்க கம்யூனிட்டி பாக்ஸில் ஒரு சிறப்பு செல் நம்பர் கொடுத்துருக்குறோம். அந்த செல் நம்பரை அழைத்து நீங்கள் உடனுக்குடன் நமது செய்தியை தெரிந்து கொள்ளுங்கள், தகவல்களை தெரிந்து கொள்ளுங்கள், பயனடையுங்கள். வாட்ஸ்அப்பில் வாய்ஸ் மெசேஜ் அனுப்பலாம் அல்லது கேள்வி கேளுங்கள். நாங்கள் உங்களுக்கு உடனுக்குடன் பதில் அளிக்கிறோம் முடிந்தவரை என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறேன். டிசம்பர் மாதம் அருமையாக இருக்கிறது. நவம்பர் இந்த 2 மாதமும் நல்லா இருக்கிறது. நவம்பர், டிசம்பர் மற்றும் ஜனவரி 15ஆம் தேதி வரை வடகிழக்கு பருவமழையானது தொடர்ந்து இருந்து கொண்டிருக்கும். அவ்வளோ சீக்கிரத்தில் எடுத்தெடுப்பில் பின்வாங்காது. கண்டிப்பாக இன்று தென் தமிழகத்திற்கு மழை இருக்கிறது. வரக்கூடிய நாட்களில் மழை இருக்கிறது. அடுத்த கட்ட வானிலை அறிக்கை வருகிறது, மதிய வானிலை அறிக்கை. அதுக்கு கேளுங்கள். முடிந்தவரை சேனலை சப்ஸ்கிரைப் செய்ய பாருங்கள். இது உங்கள் முத்துசெல்வம் வானிலை அறிக்கை. தொடர்ந்து அணைகள், நீர்பிடிப்பு பகுதிகளுக்கும் மழை இருக்கிறது. கர்நாடக எல்லையோர பகுதிகள், மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களுக்கும் வரக்கூடிய நாட்களில் நல்ல மழையானது இருக்கிறது என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். ஆகையின் காரணமாக இயல்புக்கு அதிகமான மழையை தமிழ்நாடு பெறும். அதில் எவ்வித மாற்றம் இல்லை. இயல்புக்கு அதிகமான மழை சொல்வதெல்லாம் இயல்புக்கு அதிகமான மழை தான்.
இயல்புக்கு குறைவாக மழை பெய்யவே வாய்ப்பில்லை என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறேன். தொடர்ந்து கேட்டு வந்த அனைத்து நண்பர்களுக்கும் நன்றி. இதோடு உங்களுக்கு இந்த வானிலை அறிக்கை புரிந்திருக்கும்னு நினைக்கிறேன். முடிந்தவரை புரியாவிட்டால் மறுபடியும் எடுத்து இன்னொரு தடவை வானிலை அறிக்கை முழுவதும் கேளுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு புரியும். தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து மாவட்டத்திற்கும் நவம்பர் 3 முதல் மழை இருக்கிறது. நவம்பர் 3, 4, 5 தேதி வரை பரவலான மழை. நவம்பர் 6 முதல் மிக கனமழை. 7, 8, 9 தேதி வரை அடைமழை என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறேன். அதே நேரம் தொடர்ந்து கேட்டுக்கொண்டே வாருங்கள். காலை வானிலை அறிக்கையில் பாதி நண்பர்கள் கேட்கவே இல்லை. அவர்களுக்காக இந்த வானிலை அறிக்கை உங்களுக்காக தான் இந்த வானிலை அறிக்கை சிறப்பு வானிலை அறிக்கையாக பதிவு செய்தேன். வடகிழக்கு பருவமழை பற்றியான ஒரு முழு வானிலை அறிக்கை. வடகிழக்கு பருவமழை தொடங்கியது என்று ஒரு பேருக்கு அறிவித்தாலும் கூட நவம்பர் 3ஆம் தேதி நல்ல மழை இருக்கிறது. இந்த வட்டம் வடகிழக்கு பருவமழையானது இயல்புக்கு அதிகமாக பெய்வதில் எவ்வித மாற்றமில்லை. நன்றி. தொடர்ந்து கேட்டுக்கொண்டே வாருங்கள். அடுத்த வானிலை அறிக்கை வருகிறது. நன்றி.